எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சீஸ் மேக்கப் கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். என் லேப்டாப் போச்சு, அதனால் ரொம்ப நாள் வீடியோ போட முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் நிவார் புயல் வந்து அதனால் ஃபுல்லாக இருட்டாக இருந்தனால லைட்டிங் இல்லாமல் போட முடியாமல் போச்சு. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு நான் போடுறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சேஃபாக இருக்கிறீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற அப்டேட்டட் ஹேர் கேர் ரொட்டீன். இது வந்து ஹேர் கேர் ரொட்டீன் நான் ஒரு 2.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் போட்டு ஒரு 1 இயர்லேயே அப்டேட்டட் ஹேர் கேர் ரொட்டீன் கேட்க ஆரம்பிச்சிங்க. அவ்வளோ குயிக்காக நான் வந்து ப்ராடக்ட்ஸ் மாற்ற மாட்டேன். ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த ஹேர் கேர் ரொட்டீன். அதுதான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த வீடியோ ரிக்வெஸ்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீஸ் மேக்கப்புக்கு ஒரு சின்ன பட்டன் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு அப்டேட் ஆகும். முதல்ல வந்து நான் ஷாம்பூஸ் வந்து உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். ஷாம்பூவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட் வந்து OGX. அதில் தான் முன்னாடியும் என்னோடய ஹேர் கேர் ரொட்டீனில் ஒரு ஷாம்பூ பகிர்ந்திருப்பேன். இதுவும் வந்து OGX பிராண்டு தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிராண்டு ஹேர் கேருக்கு. இது வந்து அவங்களோட எவர் ஸ்ட்ரைட்னிங் பிரசிலியன் கெரட்டின் தெரப்பி ஷாம்பூ. இதில் வந்து கோகோனட் ஆயில் இருக்குது, கெரட்டின் ப்ரோட்டீன்ஸ், அவகேடோ ஆயில், கொக்கோ பட்டர், இந்த மாதிரி நிறைய சூப்பரான விஷயங்கள் இருக்கிறதுனால நல்ல வாசனை மட்டும் இல்லை, சூப்பராக ஹேரை வந்து நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கும். ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது இதில். அதுதான் இந்த பிராண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல சாஃப்டாக சில்கியாக சூப்பராக வச்சுப்போம் முடிய. உங்களுக்கு வந்து இந்த வறட்சி, டேமேஜ் இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஷாம்பூ சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு மெயினாக நான் வாங்கினதே வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்னிங்லாம் நான் பண்ணுறனால ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் டேமேஜ் கண்ட்ரோல் அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்குரிய பொருட்களும் இதில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த ஷாம்பூ. அடுத்த ஷாம்பூ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பல் ஷாம்பூ தான். இது வந்து ரீசெண்டாக நான் கண்டுபிடிச்ச ஷாம்பூ, ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கம்பெனி வந்து நான் சரும பராமரிப்புக்கும் வந்து பயன்படுத்துகிறேன். ரொம்ப பிடிச்சனால தான் சரி ஷாம்பூ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணி எனக்கு இதுவும் வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து ஜஸ்ட் ஹெர்ப்ஸோட லஷ் மேத்தி ஷிகக்காய் ஷாம்பூ. மேத்தினா வெந்தயம் ஷீக்கக்காயும் வச்சு ஹைபிஸ்கஸ் இந்த மாதிரிலாம் நேச்சுரல் பொருட்கள் வச்சு செஞ்ச ஒரு ஷாம்பூ. இந்த நேச்சுரல் ஷாம்பூகள் மாதிரி ரொம்ப நுரெல்லாம் வராது, அதனால ரொம்ப ட்ரைனஸும் ஆக்கிறது கிடையாது. இந்த ஹைபிஸ்கஸ் வெட்டி வேர்லாம் இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரென்த்தும் இது கொடுக்குற மாதிரி இருக்குது முடிக்கு. ஸோ அதனால ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த கம்பெனி. அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட் கண்டிஷ்னர் இல்லாமல் ஒரு ஹேர் கேர் ரொட்டீன் வந்து என்றைக்குமே பூர்த்தி அடையாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடி வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கும் சில்கினஸ் கொடுக்கறதுக்கும் கண்டிஷ்னர் தான். டேமேஜ் முடி இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப முக்கியம், ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ கண்டிஷ்னர் ஒரு முக்கியமான ஒரு பொருள். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இது வந்து என்னோட போன ஹேர் கேர் ரொட்டீன்லையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்டிஷ்னர் தான் இந்த மேக்கடமியோட டீப் ப்ரிப்பேர் மாஸ்க். ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாரத்தில் 2 தடவை குளிப்பேன். அப்போ வந்து வாரத்தில் 1 தடவை இதை பயன்படுத்துவேன். ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டிஷ்னர். இது என்னோட எத்தனாவது 20ஓ 30ஓ அந்த அளவுக்கு பயன்படுத்தின ஒரு ப்ராடக்ட். எப்போவுமே இதை விடவே முடியாது. அவ்வளோ சூப்பர் ப்ராடக்ட். எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இதுக்கு தான் நான் போய் நிற்பேன். அவ்வளோ பிடிக்கும் அந்த ப்ராடக்டை. அடுத்தது இந்த வாவோட இதுவும் புதுசாக கண்டுபிடிச்ச ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட். வாவோட வீட் அண்ட் சாய் அமினோ ஆசிட்ஸ் மொராக்கன். 2 தடவை தலை குளிப்பேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா ஒரு வாரத்தில். அதில் வந்து இதுவும் அதுவும் மாற்றி மாற்றி பயன்படுத்துவேன். இதில் வந்து ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது, ரெண்டுத்துலேயும் தான். இதில் வந்து இன்னுமே நிறைய நேச்சுரல் பொருட்கள் இருக்குது. இது பயங்கர சாஃப்டாக வச்சுக்கும். லைட்டாக போட்டாலே போதும். இந்த 2 கண்டிஷ்னர்ஸும் நல்ல நிலைக்கக்கூடிய கண்டிஷ்னர்ஸ். லைட்டாக போட்டு சூப்பராக வந்து செம்ம சில்கியாக வச்சுக்கும். நான் வந்து இந்த கண்டிஷ்னர்ஸ்லாம் போட்டு ஒரு 2 வாரத்துக்கு கூட ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணலனாலும் அவ்வளோ நல்ல நிலைக்கும், அவ்வளோ சாஃப்ட்னஸ் நிலைக்கும். ரொம்ப பிடிக்கும் இந்த 2 கண்டிஷ்னர்ஸும். அடுத்தது வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் மாஸ்க். இது வந்து இந்த டேமேஜ், இந்த ஹீட் டேமேஜ் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை சரி பண்ண ஒரு நேச்சுரல் ஹேர் மாஸ்க் வந்து நான் வீக்லி ஒன்ஸ் பண்ணுவேன். அது என்ன ஹேர் மாஸ்க்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு 2 இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை. ஒன்று வந்து பாதாம், இன்னொன்று வந்து தயிர். ரெண்டுமே வந்து ஹேர் டேமேஜ் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ பாதாமில் வந்து நம்ம முதல்ல தோல் நீக்கி பாதாம் பால் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து பாதாம் வச்சுருக்கேன். நல்லா சுடு தண்ணி ஊற்றுறேன். நல்லா இது மூழ்கணும். இதை வந்து ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா தோல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டினா பாதாம் பால் கிடச்சிரும். மிக்சியில் அரைச்சி வடிகட்டிகிட்ருக்கேன். நல்ல திக்கான பால். நல்லா இங்கே பாருங்கள், மேலே பாதாம். தயிர் சேர்த்துக்கிறேன் பவுலில். முடிக்கு போடுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். அதெல்லாம் இப்போது வடிகட்டின பாதாம் பால். ரொம்ப திக்காலாம் இது இருக்காது, லைட்டாக தான் நம்ம வந்து போட்டுக்கணும். உங்கள் ஸ்ப்ளிட்டன்ஸு கூட இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ட்ரீட்மெண்ட் டேமேஜ், முடி டேமேஜ் இருக்கிறவங்களுக்கு. அவ்வளோதான். உங்களுக்கு மீந்து போயிருக்கு, ஆல்மண்ட் மில்க் மீந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டீ, காஃபி இதெல்லாம் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே சக்கரை போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து தலையில் நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு, உங்களுக்கு கோல்டு வர தலை அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் ஷாம்பூ, கண்டிஷனர் அதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா இந்த ஹீட் டேமேஜ், ஸ்ப்ளிட் எண்ட்ஸு, ரஃப்னஸ் இதெல்லாம் வந்து இது நல்லா பார்த்துக்கும். ஸோ முடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூல்ஸ் பயன்படுத்தினாலும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த நேச்சுரல் ஹேர் மாஸ்க் ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது லீவ்-இன் கண்டிஷனர். லீவ்-இன் கண்டிஷனர்னால் என்ன அப்படின்னா, நீங்கள் தலை குளிச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு குளிக்காமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு முடி வந்து கொஞ்சம் ரஃபாக இருக்குது அப்படின்னா இந்த லீவ்-இன் கண்டிஷனர் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கண்டிஷனர் நீங்கள் போடும்போது குளிக்கணும், உடனே தண்ணி போட்டு கழுவணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே தலையிலேயே இருக்கலாம். நான் நிறைய லீவ்-இன் கண்டிஷனர்ஸ் பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் டேண்ட்ரஃப்லாம் நிறைய வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாகவே போயிடலாம் அப்படின்னு தான் வந்து இந்த நேச்சர் தத்துவோட ரோஸ் வாட்டர், ஆமாங்க ரோஸ் வாட்டர், இதை வந்து நல்லா சிக்குன்னு எல்லா இடத்துக்கும் போட்டுக்குவேன். ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். ஒரு பர்ஃப்யூம் மாதிரி நம்ம முடிக்கு இருக்கும். நல்ல ஹேரும் வந்து ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும், முடியும் வந்து நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் கொடுக்கும் ரோஸ் வாட்டர். அதனால் இது ஒரு நல்ல ஒரு நேச்சுரல் லீவ்-இன் கண்டிஷனர். அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான இது வந்து கருவேப்பிலை. நான் பல இதில் சொல்லியிருக்கேன், இதுக்கு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல ஒரு 10 கருவேப்பிலை அப்படியே எடுத்து நல்லா மென்று, ஜூஸ்லாம் போடாமல் எந்த இதுவும் பண்ணாமல் அப்படியே வாயில் போட்டு அதை மென்று, கசப்பாக இருக்குது, இனிப்பாக இருக்குது இதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு சாப்பிட்லாத இல்லைங்களா, அது வந்து நம்ம முடிக்கு சாப்பிட்றோம். ஸோ அதனால் அதை நல்லா மென்று அந்த ஜூஸை நம்ம பல்லுலேயும் படுறது ரொம்ப நல்லது. அப்படியே மென்று முழுங்கி தண்ணி குடிச்சிடுறது வெறும் வயிற்றுல. இதை வந்து நீங்கள் தினந்தோறும் நான் இதை பண்ணுவேன். இது பண்ணுறதுனால முடிக்கு வந்து முடி கொட்டுறது, முடி வளர்றது, முடி வந்து கூடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் கொடுக்குற விஷயங்களை நம்ம ஸ்ட்ரென்த் கொடுக்குற விஷயங்களை இதை வந்து பண்ணணும் நம்ம முடிக்கு. ஸோ அதனால் இதை வந்து நான் தொடர்ந்து டெய்லியும் இதை நான் பண்ணிட்டு வரேன். அது வந்து எனக்கு நல்ல பலனும் கொடுத்துருக்கு. அதனால் இதை நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்டும் பண்ணுறேன், வீடியோவும் போட்டிருக்கேன். என் ஹேர் கேர் ரொட்டீனும் இது ஹேர் கேர் ரொட்டீனாகவே ஆகிடுச்சு, டெய்லி ரொட்டீனாக ஆகிடுச்சு. ஸோ அதுதாங்க, இந்த ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா கீழே நான் நைக்கா வெப்சைட்டில் லிங்க் போடுறேன். அமேசானில் கம்மியாக இருக்கா பார்த்து, இல்லை வேறு வெப்சைட்டில் கம்மியாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் எந்த வெப்சைட்டில் வாங்கினோ அந்த லிங்க் உங்களுக்கு நான் போடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்குலாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணியும் மறக்காமல் நல்லபடியாக அட்லீஸ்ட் ஒரு 2 லிட்டர் மேலே குடிங்க, அதுவும் வந்து ரொம்ப முக்கியம். வேற என்ன, அவ்வளோதான். மற்றபடி முடி தப்புகள் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி சில முடி பற்றி விஷயங்கள் வந்து நான் இந்த வீடியோ கடைசியில் 2 வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே பார்க்கலன்னா சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்குலாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை சீக்கிரமாக அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன். வணக்கம். இருங்க எங்கே போகிறீங்க? இந்த 2 வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிளிக் பண்ணி பாருங்கள்.